இப்ப சளி இருமல் அதிகமா ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு. அப்படி யூஸ்ஃபுல்லா இருக்கிற மாதிரி ஒரு ஹோம் ரெசிபி நீங்க நம்ம பார்க்க போறோம். ஒரு வெத்தலை எடுத்துக்கிறோம். சின்ன சின்னதா கட் பண்ணி தண்ணியில ஆட் பண்றோம். 1/4 ஸ்பூன் ஜீரகம், 2 மிளகு, 100 ml தண்ணியை 50 ml தண்ணி ஆகிற அளவுக்கு நம்ம சுண்ட காய்ச்சணும். இந்த கற்பூரவள்ளி இலையையும் ஒரு தோசைக்கல் மேல வச்சு ஹீட் பண்ணிட்டு அதோட ஜூஸையும் நம்ம இதில் ஆட் பண்ணணும். ஆன்டி இன்ஃபிளமேட்டரி அண்ட் ஆன்டி வைரல் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கு. வைரஸ் கிருமினால ஏற்படக்கூடிய மூக்கடைப்பு, தலைபாரம், இந்த காமன் கோல்ட், இந்த இன்ஃபெக்ஷனுக்குலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஆல்ரெடி உங்க டாக்டர் பிரிஸ்கிரைப் பண்ணிருக்கிற பேராசிட்டமாலா இருக்கட்டும், அஸ்ட்ரோமிசினா இருக்கட்டும், அதெல்லாம் நீங்க குடிக்கிறபடி கண்டினியூ பண்ணுங்க. அதோட அடிஷனலா இதை ஆட் பண்ணிக்கங்க. 2 வயசுக்குள்ள இருக்கிற குழந்தைங்களுக்கு இதை ட்ரை பண்ண வேண்டாம்.